தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வண்டி, கார் ரெண்டையும் எப்படி நுரையிலே கழுவுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். ஒரு 1 லிட்டர் பாட்டிலோ அல்லது 1.5 லிட்டர் பாட்டிலோ ஒரு வாட்டர் பாட்டிலோ எடுத்துக்கங்க. அதில் ஏதோ ஒரு ஷாம்பு, உங்களுக்கு பிடிச்ச ஷாம்போ பிடிக்காத ஷாம்போ, ஒரு ஷாம்பு எடுத்து அதை ஃபுல்லாக அந்த லிக்விடை அதில் விட்டுருங்க. அந்த பாட்டிலில் அந்த 2 ஷாம்பு எடுத்தீங்க, 2 ஷாம்பு எடுக்கலாம், 3 ஷாம்பு எடுக்கலாம். நான் 2 ஷாம்பு எடுத்துருக்கேன். அந்த 2 ஷாம்பையும் ஃபுல்லாக பிரிச்சுட்டு அந்த வாட்டர் பாட்டிலில் ஃபுல்லாக விட்டுடுங்க. ஃபுல்லாக அந்த வாட்டர் பாட்டிலில் விட்டுட்டு ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. சும்மா 1/4 பங்கு மட்டும் தண்ணி, 1 டம்ளர் தண்ணி அல்லது 1.25 டம்ளர் தண்ணி சேர்த்துக்குங்க. ஏன்னா ரொம்ப தண்ணி இருந்துச்சுன்னா அந்த ஃபோம் வந்து அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்காது. அதனால் நம்ம கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய ஃபோம் கிடைக்கும். நிறைய தண்ணி எடுத்தோம்னா லிக்விடாக மாறிடும். இப்போ பாருங்கள், இவ்வளோவும் தண்ணி எடுத்து 1 லிட்டர் 1.5 டம்ளர் தண்ணி தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா குளிக்கிறேன். நல்லா குளிக்கிட்டு இது மாதிரி ஒரு கன்று இருக்கும், எல்லோ கலர், நான் கையில் வச்சுருக்கேன் பாருங்கள். இது மாதிரி கன்று ஆன்லைன்லேயே உங்களுக்கு கிடைக்கும், 100 ரூபா வரும். இந்த கன்று ஒன்று வாங்கி டைட் பண்ணிக்கோங்க. இது எல்லா வாட்டர் பாட்டிலுக்கும் செட் ஆகும். இது மாதிரி நம்ம வெளியே வாங்குகிற வாட்டர் பாட்டிலுக்கு நல்லா குளிக்கிங்க. பம்ப் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா குளிக்கிங்க. அதுக்கப்புறம் பம்ப் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ உங்கள் 2 வீலரில் எடுத்து அடிச்சிங்கன்னா, இப்போ நான் அடிக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா வெறும் ஃபோமாக தனியாக வர்றது உங்களுக்கு தெரியும். வெறும் ஃபோம் மட்டும் வரும். எப்படி இதில் நான் ஃபோம் ஃபுல்லாக இதில் ஸ்ப்ரே பண்ணி அடிக்கொள்ளணுன்னு பாருங்கள். வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வண்டி எப்படி ஃபோம்லேயே கொண்டு வந்து பார்த்துருப்பீங்க. மேலும் இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மறக்காமல் அந்த பெல் பட்டன் அமைக்கி இந்த ஆல்ன்ற சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம்.